එක දර්ශනයක් දුටුවා. நான் ஒரு தரிசனம் கண்டேன். අමුදාවේ බොහෝ දෙනෙක් රාරවල් ගාන හිටියා ඔය යාපනයේ. අනේක ராணுவ வீரர்கள் யாழ்ப்பாணத்தில் அதிகமாய் வீதிகளில் நடந்து போவதை நான் பார்த்தேன். வந்துட்டு බොහෝ අමුදා සැබළුවන් ඔය පාරේ ඇවිදිනවා හැම තැනම ඇවිදිනවා යාපනයේ. நான் கண்டேன் அநேக ராணுவ வீரர்கள் யாழ்ப்பாண பிரதேசத்தில் எல்லா பிரதேசங்களிலும் இருக்கிறதை நான் கண்டேன். ආරක්ෂාව වෙනුවෙන් பாதுகாப்பிற்காக යම්කිසි කැළඹීමක් නිසා ஏதோ ஒரு குழப்பத்தின் நிமித்தம் පාලනය කරන්නට බැරි කැළඹීමක් ඇති වෙන්න යනවා. கட்டுப்படுத்த முடியாத ஒரு குழப்ப நிலைமை ஏற்பட போகிறது. ජනුවාරි මං හිතනවා 14 වෙනිදා මේ කාරණාව ගැන සුද්ධාත්මයන් වහන්සේ අපේ නිරාර යාඥාවේ කතා කළා. ஜனவரி மாதம் 14ஆம் தேதி பரிசுத்த ஆவியானவர் எங்களுடைய உபவாச நாட்கள் ஜெபத்திலே இதை வெளிப்படுத்தி இருந்தார். නැවතත් අපේ රටේ ඉන්න අමුදාවේ සැබළුන්ට රාජකාරිය වැඩි වෙච්ච ආත්මයන්ට දාන රාජතුණිය වේදිකේ අධිකාරිය නැවතත් මතක් කරලා යාපන චෙක් පොයින්ට්. மீண்டும் யாழ்ப்பாணத்தில் செக் பாயிண்டை காண்கிறேன். අවුරුදු කීපයක් තුළ இன்னும் ஒரு சில வருடங்களுக்குள்ள කියන මාගේ සෙනඟ என்னுடைய ஜனங்கள் සමානව යටත් කරමින් தங்களை தாழ்த்தி සමන්ගේ වැරදි වලට සමාව දෙමින් தன்னுடைய பாவங்களுக்கு தாங்கள் மனம் திரும்புவார்களாய் පසුතැවිලි වෙනවා. அவர்கள் மனம் திரும்புவார்களாய் දේශයේ සුව කරයි. ஆண்டவர் தேசத்தை சுகமாக்கு. නැවතත් උන්වහන්සේ කතා කළා. மீண்டும் அவர் பேசுகிறார். බොහෝ භයානක දේවල් යාපනයේ සිදු වෙනවා. அநேக பயங்கரமான காரியங்கள் இந்த யாழ்ப்பாண பிரதேசத்தில் நடக்க போகிறது. බොහෝ මිනිමැරීම් அநேக கொலைகள் එක්කෙනෙක් දෙන්නෙක්ව නෙමෙයි ஒருத்தர் ரெண்டு பேரை அல்ல පවුල් පිටින් මරනවා. குடும்பமாக கொன்று விடுவார்கள். මං ඒක දැක්කා. நான் அதை கண்டேன். මං ඒක දැක්කා. நான் அதை கண்டேன். පවුල් පිටින් මරනවා. குடும்பமாக கொன்று போடுகிறார்கள். හරි භයානක තත්ත්වයට යමින් තිබෙනවා ඔය යාපනය. ரொம்ப பயங்கரமான இருக்கிறது இந்த யாழ்ப்பாணம். අපි උතුර වෙනුවෙන් යාඥා කළ යුතුයි. அதனால் நாங்கள் வடக்குக்காக நாங்கள் செபிக்க வேண்டும். යාඥා කළ යුතුයි. செபிக்க வேண்டும். ඒක තාමත් භයානක තත්ත්වයක්. அது ரொம்ப பயங்கரமான ஒரு சூழ்நிலை. භයානක තත්ත්වයක්. ரொம்ப பயங்கரமான ஒரு நிலை. කාරණාව මම දකින්න වෙලාවේ හදවතේ මහත් බයක් ඇති වුණා. அந்த காரியங்களை நான் காணும் பொழுது என்னுடைய இருதயத்தில் பெரிதான ஒரு பயம் உண்டானது. උතුර ගැන வடக்கை குறித்து විශේෂයෙන් යාඥා කරන්න. விசேஷமா எதற்காக செபிங்க. යාඥා කරන්න. செபிங்க. ඔබට වගකීමක් තිබෙනවා යාඥා කරන්න. உங்களுக்கு ஒரு கடமை உண்டு இதற்காக ஜெபிக்கும்படியாக. සෙල්ලමක් නෙවෙයි. இது ஒரு விளையாட்டு அல்ல. Jesus Delivers Ministries. Feel the presence of God.